ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு நான் எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்களா? ட்ரம்ப் ட்ரெயினில் போய்கிட்டு இருக்கேன். டொனால்ட் ட்ரம்ப் இல்லை, இந்த ட்ரெயின் பேரே ட்ரம்ப்பு தான். ட்ரம்ப் மாதிரி இருக்கு. ஸோ இந்த ட்ரெயினில் போகணும்னு நமக்கு டிக்கெட் எதுவும் தனியாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே உள்ள ஒரு ஆப் ஒன்று இருக்குது, 49D. ஸோ 49DBங்கிற ஒரு ஆப்பு. அதுக்கு வந்து மந்த்லி பேமெண்ட் கிரெடிட் பண்ணிப்பாங்க நம்மகிட்ட 49 euros. ஸோ அந்த ஆப் வந்து நமக்கு அனுப்பிச்சாலே போதும். இங்கே உள்ள ட்ரம்ப்பு, ட்ரெயின், மெட்ரோ, பஸ் எல்லாத்துலேயும் போய்க்கலாம். லிமிட்டட் தான். ஸோ ஜெர்மன் ஃபுல்லாகவே இதை நம்ம செய்யலாம். ஜெர்மன் ஃபுல்லாகவுமே நம்ம அந்த ஆப் வச்சுட்டே போய்க்கலாம். ஸோ இன்றைக்கி சாட்டர்டே, ஸோ ஒரு சின்ன ட்ரிப் மாதிரி கிளம்பியாச்சு. ஃபுல் லென்த் வீடியோ அடுத்ததில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பாய்.